உங்களுக்காக அட்டகாசமான டாப் 3 பிளேஸஸ் தான் சொல்ல வந்துக்கிறேன். ஸோ இது எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாகர்கோயிலில் தான் இருக்குது. ஸோ 2-வீலர் ரெண்ட்ஸும் அவைலபிள் இருக்குது இந்த இடத்துல. ஸோ ஒன் டேல நீங்கள் இந்த 3 பிளேஸஸும் விசிட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா பத்மநாபபுரம் பேலஸ். ஸோ ஏஷியாவில் இந்த மாதிரி ஒரு பேலஸே கிடையாது. ஒன் ஆஃப் த பியூட்டிஃபுல் பேலஸ், ஃபுல் அண்ட் ஃபுல் வுடன்லேயே பண்ணிக்குவாங்க. 400 இயர்ஸ் ஓல்டு பேலஸ் இது. பிளேஸ் 2 பார்த்தீங்கன்னா மாத்தூர் தொட்டிப்பாலம். நம்ம ஏஷியாவிலே இந்த மாதிரி ஒரு பாலமே கிடையாது. லாங்கஸ்ட் அண்ட் டாலஸ்ட் தொட்டிப்பாலமே இது தான். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும், வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ பிளேஸ் 3 பார்த்தீங்கன்னா திருப்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ். ஸோ ஒன் ஆஃப் த பிரைவேட் வாட்டர் ஃபால்ஸ். ஸோ சூப்பராக இருக்கும். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். இன்னும் யாருனா விசிட் பண்ணலாம், கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்க. சூப்பரான ஒரு 3 பிளேசஸ் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்னும் நம்ம சேனல் யாரா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களை சேரும்.